பா க்ளவுட்ஸை வருங்க. ஓகே, ஹாய் கைஸ், வெல்கம் டு அவர் சேனல். நான் V3 பாய். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம லூசிக்கு வந்து டயர் மாற்றலான்னு இருக்கேங்க. ஸோ என்ன பிராண்டு, என்ன சைஸு எல்லாமே நான் காட்டுறேன். ஒரு நிமிஷம், என்னடா அப்படி வேர்க்குதுன்னு பார்க்காதீங்க. நம்ம திருச்சியில் இருக்க வெயிலாம், அதுவும் நான்லாம் இன்னும் கொஞ்ச நாள் விட்டால் எரிஞ்சிடுவேன் போல், அந்த நிலமையில தான் போயிட்டுருக்கு. ஸோ இந்த வீடியோவும் தரமாக தான் இருக்கும் போது. ஸோ வாங்க போகலாம். போட்டுருவோமா இதுக்கும். செம்மையாக இருக்குது வண்டி ஓட்டவே. பெட்ரோலெல்லாம் எவ்வளோ ஏறிடுச்சு. பெட்ரோலெல்லாம் மொத்தமாக ஏறிடுச்சுங்க. எவ்வளோ ஏறியிருக்கு பாருங்க. நான்லாம் முன்னாடிலாம் என் டியோக்கு போடுறப்பெல்லாம் 60 ரூபாங்க, 1 லிட்ரு 60 ரூபா. எப்போ 3-4 வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன். இப்போ பாருங்க 100 ரூபா 1 லிட்ரு. ஐயோ, ஐயோ ஐயோ, வேற லெவல். சார் இந்த மாதிரி சீனரிலாம் அப்பா எப்பயாவது தாங்க கிடைக்கும். இந்த மாதிரிலாம் டெய்லிலாம் இந்த மாதிரி க்ளவுட்ஸ்லாம் டெய்லிலாம் எப்பயுமே வராது. பாட்டு எப்பயுமே இங்கே தான் ஸ்டண்ட்லாம் நாங்கள் பண்ணுவோம். அப்பப்போ வீலி ஸ்டாப்லாம் எப்பயுமே இங்கே தான் அடிப்போம். இந்த ரோடு தான் ராசியான ரோடு. நிறையா தடவை விழுந்துருக்கேன், ஆனால் நிறைய தடவை விழுந்து வாரியிருக்கேன். அதெல்லாம் கணக்கே இல்லைங்க. இப்போலாம் ஐயோ, அப்போல்லாம் ஒருத்தரும் வரமாட்டாங்க. இப்போலாம் செம்ம எம்டியாக இருந்துச்சு. இப்போ தான் இந்த அளவுக்கு வருது. இந்த அளவுக்கு வருதுன்னா அப்போல்லாம் ஒரு 2-3 வண்டி அவ்வளோதாங்க வரும். 1 மணி நேரத்துக்கே அவ்வளோதான் வரும். இப்போலாம் பாருங்கள், நிமிஷத்துக்கு நிமிஷம் வண்டி போய்கிட்டே இருக்கு. ஓ, ஃபோனை கீழே போட்டேங்க. அம்மா, ஒன்றுமே ஆகலை. ஐயோ, கேமரா தான் மெயின். அம்மாடி, ஒன்றும் ஆகல. அடிச்சிட்டோம். சொல்லாலு ஏது அந்த பேரிகார்டு கிட்டடா. இரு அங்கே இரு. அங்கே வா, போலீஸ் வருவாங்க. அங்கே வரமாட்டாங்க. வேணாவா, அடிச்சுட்டு போயிடுவோம். யாருப்பா ஃபைன் கட்டுறது? ஏய், வீடியோடா சினிமாட்டிக்ல. டேய் எட்ரா. ஐயோ, ஒரு வீடியோ வர்றானா எடுக்க மாட்டாங்க. ஐயோ என்ன பண்ணுறதுனே தெரில இவங்களை வச்சுட்டு. டேய் சினிமாட்டிக்ல வீடியோ வர்றா, லேண்ட்ஸ்கேப்பில் எடு. காதலே வாங்க மாட்டாங்க பார்த்தீங்களா? இவங்களை வச்சுட்டு என்ன பண்ணுறதுனே தெரில எனக்குலாம். எப்போ நம்ம வீடியோலாம் எடுத்து நான் எப்போ டெய்லி போஸ்ட் பண்ணி இவங்களை வச்சுட்டு. ஐயோ, டேகி ஒரு கேங் மாதிரி தாங்க. எல்லா கேங்லேயும் இப்படி ஒரு கேஸ்லாம் இருந்தால் நான் என்ன தான் பண்ண முடியும்? ஏய் வீடியோ ரான்னு அதாங்க எடுக்கிறோம். லேண்ட்ஸ்கேப்பில் ஐயோ சரி இப்படியோ எடுத்து தோலை.
லேண்ட்ஸ்கேப்லேயும் எடு, போர்ட்ரேட்லேயும் எடு. வாடா. யார் எடுக்கிறான்? காரு தானடா வருது அங்க. ஏய் கெவின், ஃபோன் குடுறா, ஃபோனை கொடு. ஏய் வீடியோ எடுக்கடா. ஏய் குடுறா, பேர்ட் அடிக்க வீடியோ எடுக்கணும்டா. டேய் எடு. என்னடா யாரோ நின்றுட்டு இருக்கீங்க 2 பேரும்? ஐயோ. ஆ ஏய் நான் ஒரே டேக் பண்ணிடுவேன்டா, குர்ரா. ஆளு எடு ஆளு. சோதிக்கிறேன். ஏன்னா அப்படின்னு சோதிக்கிறீங்க? ஒரு வீடியோ எடுக்க சொன்னா ஒரே வீடியோ தானே நான் கேட்டேன், வேற ஏதாவது கேட்டேனா என்ன? 10 லட்ச ரூபா பணம் கேட்டேனா? ஒரு வீடியோ தானே நான் கேட்டேன். ஆமாலு, ஒன்றுக்கு 4 டேக் எடுத்தாதான் 4ல் 1 உட்காரும். ஆமாடா, அப்பாண்டா 1 போட முடியும் கரெக்டா? ஆமா. ஏய் பார்த்து ஏதோ கை காமிக்கிறாரா சிங்கம். அதான் ஏய் சீக்கிரம்டா. ஆள் எடுக்கிறியா? லேண்ட்ஸ்கேப்பில் எடு ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் டேய் அடிக்கட்டா? ஆ போயிட்டு இருக்கோம். பழைய டயரை போட்டு நல்லா எந்த அளவுக்கு தேய்க்கணுமோ அந்த அளவுக்கு ஃபுல்லாக தேய்ச்சி முடிச்சாச்சு. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, அடுத்ததாக நம்ம வந்து புது டயர் தான் மாற்ற போயிட்டு இருக்கோம். இங்கே என்ன கண்டோன்மெண்ட் போகிறோம். கண்டோன்மெண்ட்டில் வந்து இங்கே நம்ம இருக்கிற ஸ்பாட்லேருந்து கண்டோன்மெண்ட் வந்து ஒரு எப்படியும் ஒரு 8 கிலோமீட்டர்ஸாவது வரும். அங்கே தான் போயிட்டுருக்கோம். இப்போ காட்டுறேன், வெளியே வந்து காட்டுறேன். பாருங்க 3650 ரூபா தான் போட்டிருக்காங்க எம்ஆர்எஃப். பார்த்துக்கோங்க. ஜிஎஸ்டி மட்டுமே 355 ரூபா, எஸ்ஜிஎஸ்டி வந்து 355 ரூபா. ஐயோ பா, கொள்ளை அடிக்கிறாங்கடா. பார்த்துக்கோங்க, இதுக்கு தான் சொன்னேன், இந்த டயர் தான். அண்ணா எந்த டயர்ண்ணா எது? இதுவா? இந்த டயர் தாங்க, ஒருத்தபலாம் டயருங்க. மாசாக இருக்குல்ல, நல்லா இருக்குல்ல டயரு. ஆமே போகலாமா டயர் மாற்ற? ஆமே இங்கே பக்கத்தில் தாங்க, ஒரு 50 அடி தான். பாருங்கள், நான் போகிறேன் பாருங்கள். லோ பாருங்க, இங்கே தான். இதோ அங்கே இருக்கார் அண்ணன்.
அண்ணா பேக் டயர் மாற்றணுண்ணே. இந்த டயர் தான் பார்த்தீங்களா இல்லை? இப்போ வாங்க இப்போ ஓட்டி பார்ப்போமா? இப்போ நம்ம லூஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? வேற லெவலில் இருக்குல்ல. செம்மையா இருக்குங்க, பறக்குது பாருங்க வண்டி, அப்படியே வேற லெவலு. சரியா இருக்குல்ல. பார்த்தீங்களா, பெண்டடிக்கிறப்பெல்லாம் மாசாக இருக்குது வண்டி லூசி. இப்போதாங்க ஓட்டையே ஆசையாக இருக்குது. வேற லெவல். பார்த்தீங்களா, இதான் சொன்னேன், நம்ம கொடுக்குற காசுக்கு ஒர்த்தாக இருக்கணும். 3250 ரூபா தான் இந்த டயரு. எம்ஆர்எஃப் 140 60/17 நம்ம V3க்கு. ஐ மீன் V3க்குனா உங்கள் எல்லாத்துக்கும் சொன்னேன். ஐ மீன் எனக்கு வந்து என் லூசிக்கு இதான் இப்போ தெரியுதா. 3250 ரூபா நமக்கு வந்து ஒர்த்து தாங்க. இந்த வீடியோ பார்க்குற எல்லாத்துக்கும் என்னோடய இன்ஸ்டா ஐடி வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதில் என்னோடய இந்த பர்ன் அடிச்ச வீடியோ, ஃபோட்டோ எல்லாமே அதில் அப்டேட் பண்ணியிருக்கேன், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. பார்ப்பாங்க ஓட்ட சூப்பராக இருக்கு. இந்த ஹேண்டில் மாற்றணும், நிறையா வேலை இருக்குது. இந்த ஹேண்டில் மாற்றணும். இந்த பாருங்கள், இந்த லூஸு சொன்னல, இந்த லூஸு நிறையா மாற்ற வேண்டியது இருக்குது வண்டியில். ஒன்று ஒன்றா மாற்றணுங்க, காசு சேர்த்து வச்சு ஒன்று ஒன்றா மாற்றணும். ஐஃபோன் வாங்கணும், கோப்ரோ வாங்கணும். கோப்ரோவே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்கிட்ட கோப்ரோவே இல்லை. என் ஃப்ரெண்டோட கோப்ரோ தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போது இந்த மாதிரி டைம்லாம் பிரச்சனை இல்லைங்க. ஆஃபீஸ் போயிடுவான், ஒர்க் இருக்கும், வீக் டேஸ்லாம் நான் எடுத்துருவேன். வீக்கெண்ட்ஸில் வந்து மாப்பிள்ளை ஒரு ட்ரிப் தான் நாங்கள் எல்லோரும் போவோம். அப்போ வந்து மாப்பிள்ளை தான் எடுத்தாகணும், ஏன்னா வலியும் கிடையாது. ஏன்னா அவனே பாவம் 5 நாளாக ஒர்க் போயிட்டு லாஸ்ட்டு வீக்கில் தான், ஐ மீன் வீக்கெண்டில் தான் அவனே வீடியோ எடுப்பான். அதுவும் ஒரு வீடியோ தான் எடுப்பான், ஒரு vlog தான் எடுப்பான். அவனும் யூடியூப் சேனல் வச்சுருக்கான், அவனும் வீடியோ போடணும். ஸோ அதையும் நம்ம யோசிக்கணும். ஸோ அதுக்காகயாவது நம்ம வந்து நம்ம கோப்ரோ வாங்கணும், யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு தாங்க காசுலாம் சேர்த்து வச்சு கோப்ரோ, மைக்கு எல்லாமே ஒரு மாதிரி ஃபுல் கிட்டோட மாசாக இறங்கணும். அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். பார்ப்போம் பொறுமையாக. நம்ம லைஃப் எதை நோக்கி போயிட்டுருக்குன்னு எனக்கே தெரில, யாருக்குமே தெரியாது. ஐயையோ சிக்னல் போட்டாங்க. வந்தாச்சு. இப்போ பாருங்கள், பெண்ட் அடிச்சு கட்டுறேன், செமையாக இருக்கும் பாருங்க, சூப்பராக இருக்குல்லங்க, வேறு லெவலில் இருக்குது, தரமாக இருக்குங்க டயரு. ஸோ இதான் நான் ஃபஸ்ட்லேயும் சொன்னேன், இப்போவும் சொல்கிறேன், எப்போயும் சொல்லுவேன். 3250 ரூபாய்க்கு வந்து எம்ஆர்எஃப் டயர் வந்து ஒர்த்து. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஐ மீன் நான் சொல்கிறது எல்லாம் V3 லவர்ஸ்க்கு மட்டும்தான். V3 யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ அவங்க எல்லாத்துக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. ஸோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்க, இதோட அந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை பார்த்துட்ருக்கோங்க எல்லாருமே நம்ம சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்கள் எல்லாருமே என்ஜாய் பண்ணி பார்க்க முடியும்.